வணக்கம். நம்ம விஆர்வி என்டர்பிரைசஸ் மதுரையில் பார்த்தீங்கன்னா 2023 ஜூலை மாதம் ஒரு எல்இடி டிவி ஒன்று ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 43 இன்ச் எல்இடி டிவி. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி அவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் பேனல் வந்துடும், இம்போர்ட்டட் மெட்டல் கேபினெட் வந்துடும். இது சவுண்ட் பார் மாடல். சவுண்ட் பார் நம்ம நார்மல் டிவியில் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் இதில் கேட்குறதுக்கும் இந்த மாடலுக்கு என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் நீங்கள் சாங்ஸோ ஒரு மூவியை பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு டால்பி ஆடியோ அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இதில் நீங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்சர் வைஸ் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் இன்னும் அருமையாக தெரியும். அது பிக்சர் வைஸ் வந்து இது வந்து நம்மகிட்ட வந்து டாப் எண்ட் மாடல். ஓகேங்களா? இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இல்லாத ஃபியூச்சர்ஸே கிடையாது. உங்களுக்கு எல்லா ஓடிடி ஆப்ஸுமே இதில் பெர்ஃபெக்டாக உங்களுக்கு சப்போர்ட்டட் தான். அது போக என்ன எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம நார்மலாக வர ரிமோட்டோட எக்ஸ்ட்ரா ஒரு ரிமோட் வரும். இதில் என்ன ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாய்ஸ் யூஸ் பண்ணியவும் டிவி ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஆப்ஷனுமே இது நம்மகிட்ட உள்ளதில் டாப் அண்ட் மாடல். நீங்கள் இது ப்ரைஸ் வந்து நம்ம இந்த ஜூலை மந்த்து 2023 மட்டும் நம்ம ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இந்த மாடலுக்கு வந்துடும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 15,000 ரூபாய்.